வணக்கம் தமிழா. இந்த வீடியோல BPL நியூவா லான்ச் பண்ணிருக்க சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ்ல ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்தறலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 2022 மாடல் 193 லிட்டர் கெபாசிட்டி உள்ள ஒரு ரெஃப்ரிஜரேட்டர். கலர் பாத்தீங்க அப்படினா ஒரு ஸ்டீல் ஃபினிஷிங்ல கொடுத்திருப்பாங்க. லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவாவே இருக்கும். இதுல யூஸ் பண்ற கம்ப்ரஸருக்கு பாத்தீங்க அப்படினா 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. ஃபுல் யூனிட்டுக்கு சேர்த்து 1 இயர் வாரண்டி இருக்கு. 3 ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்தாலுமே வருஷத்துக்கு வெறும் 170 யூனிட் தான் கரண்ட் எடுத்துக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் யூஸ் பண்றாங்க. ஸ்டெபிலைசர் வைக்கணும் அவசியமே கிடையாது. இன்டீரியர் போய்ட்டோம் அப்படினா என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜ் யாருக்கெல்லாம் கரெக்ட்டா இருக்கும்னா வீட்ல ஒரு 2 or 3 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டபிளா இருக்கும். இன்டீரியர் போய்ட்டோம் அப்படினு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீசர் ஜோன் ஒரு கம்ஃபர்ட்டபிளான ஃப்ரீசர் ஜோன் கொடுத்திருக்காங்க. அது கீழே பாத்தீங்கன்னா சில்லர் ட்ரேவும் கொடுத்திருக்காங்க. பால் பாக்கெட் அந்த மாதிரி ஐட்டம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரேக் எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் கொடுத்திருக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பில் கோட் ரொம்ப சூப்பராவே இருக்கு. பெரிய உங்களுக்கு வந்து வெஜிடபிள் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. யூஸ் பண்ண ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். உள்ள எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் எல்லாமே மெடிசன்ஸ் அண்ட் மேக்கப் கிட் வைக்கிறதுக்கு தனியாவே ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. இது மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.